வந்தது பிரகலாதன் என்ன ஏதாவது ஆபத்தா கஷ்டத்தை தாங்க முடியாமல் மூர்ச்சித்து விட்டானா இல்லை கொன்று விட்டீர்களா இல்லை அம்மா எவ்வளவோ வதைத்து பார்த்தோம் எங்கள் கைகள் வலித்தனவே தவிர இளவரசர் அசைந்து கொடுக்கவே இல்லை அம்மாவென்று அழவும் இல்லை கண்களில் ஒரு பொட்டு நீர் கூட மேலும் எங்கள் கதை எங்கள் தலையையே நசுக்கி விட்டது தாயே மகன் பிரகலாதன் எங்கே அம்மா கண்ணே பிரகலாதா ராஜா பிரகலாதா கண்ணே பிரகலாதா வீரர்கள் அடித்து பொன்னான உன் உடலை புண்ணாக்கி விட்டார்களா இல்லை அம்மா என் மீது அடியே விழவில்லை துரோகிகளே பிள்ளை என்று இறங்கி என் கட்டளையை மீறி மீண்டும் போய் பேசுகிறீர்களா சேனாதிபதி பிரகலாதா மகன் என்று மனமிறங்கி விட்டுவிடுவேன் என்று எண்ணாதே மீண்டும் சொல்கிறேன் இப்போதாவது ஹரிபக்தியை மறந்து என்னை சந்தோஷப்படுத்து தந்தையே ஹரிநாமத்தை விட மானிடருக்கு வேறு தகுந்த உபாயம் இருக்கிறதா சொல துரோகி நீ பிள்ளையா அல்ல என்னை கொல்ல வந்தவன் ஹரி ஹரி மீண்டும் ஆயை திறக்காதபடி செய்கிறேன் சேனாதிபதி பிள்ளையாக பிறந்த இந்த குல துரோகியை சாகடித்து அசுர குலத்தின் ஆபத்தை நீக்குங்கள் சுவாமி இது என்ன கொடுமை ஒரே ஒரு பிள்ளை நம் வம்சத்தின் விளக்கு வம்ச விளக்கல்ல வம்சத்தை அடியோடு விழுத்த வந்த கோடரி நமோ ஹிரண்யாய நமக முனிவரே என் கணவர் ஆத்திரப்பட்டு பெற்ற பிள்ளையையே கொல்வதற்கு துணிந்து விட்டார் பெரியவரான நீங்களாவது அவரை சாந்தப்படுத்துங்கள் இரண்டே கசிபா நிறுத்து உன் உபதேசம் தேவையில்லை அம்மா உன் கணவன் மூவுலக அதிபதி உனக்கு தெரியாதா அவர் பிடிவாதம் யாரும் அவரை கொண்டும் சொல்லக்கூடாது சொல்வதும் நல்லதல்ல ஐயோ இதை எவ்வாறு சகித்துக் கொள்வது கண்ணே பிரகலாதா உன் மனதை மாற்றிக்கொள்ளடா என் வயிற்றில் பாலை வார்த்து என்னை காத்திடடா கண்ணே என்னை காத்திடு எதற்கம்மா இந்த துக்கம் மரணம் எல்லோருக்கும் சகஜம்தானே என்றோ ஒரு நாள் அனைவரும் சாக வேண்டியதுதானே கேட்டீர்களா பிள்ளையின் பேச்சை கேட்டீர்களா உங்கள் இதயம் இழகவில்லையா சிறு பிள்ளையிடம் இந்த ஆத்திரம் கொள்வதா அம்மா தந்தையை எதுவும் சொல்லக்கூடாது அவருக்கு என் மேல் அபரிமிதமான பாசம் இல்லையே இந்த சிறிய வயதிலேயே பந்த பாசத்தை விட்டு முக்தியை அடைய செய்திருவாரா அப்படி சொல்லாதே அந்த வார்த்தையை சொன்னால் என்னால் பொறுக்க முடியாது கண்ணே அழாதே அம்மா உன்னை போன்ற புண்ணியவதியின் வயிற்றில் பிறந்ததால் தான் எனக்கு இவ்வளவு சீக்கிரம் விமோச்சனம் கிடைத்தது கண்ணே சேனாதிபதி இந்த குல துரோகி இழுத்து சென்று கொண்டு விடுங்கள் ஒரு கணம் அவகாசம் கொடுங்கள் நீலாவதி